eventually when I saw that it's getting the right recognition and quick on or growth vandhadu adella varrappo I was like okay nama or entertainer ah paakranga actually my main forte is music da if you know ama ama adhu yaarukaga divya kalachi kaga idha na vella pe sonna idha na solanuma sollakudada neengale solunga intentional ah poite okay ivanga target panni ivanga famous ah irukanga ivanga vaalkai keduthu ivanga patti asinga asinga defend panni adha vachi fame appadi la I just go with the flow tamil nadu la ethaniyo vishayangal nadakkudhu election la nadandirukku hope some change comes so hopefully yeah so controversy pesa kudada so nadula onnu irukku nariya irukku they are also enjoying this if you see it in today's video of mine divya kalachi came to my video and she is commenting ahmed mama I love you so this is what they do no it's actually funny I know nane siripa control panna pesitt iruken this has to be part of the interview yeah they make fun of all these cringe movies okay it's so much fun to watch okay adhu vandha enna romba pidikum all these movie reviews blue set avanga reviews krk n hindi la ortanga irupanga kamal ayyo ayyo this is why I watch this is why I watch I like to cringe I don't know I find him funny people don't find him funny I find him funny actually I find him genuinely funny before you media neergalukku vanakkam we have with us today உங்களாருக்குமே தெரிஞ்ச ஒருத்தர் தான் தி இன்டர்நெட் சென்சேஷன் அஹ்மத் மீரான் ஹாய் பாரஸ் ஹாய் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் திஸ் இஸ் எ லாங் பெண்டிங் இன்டர்வியூ நம்ம ரொம்ப நாளா பிளான் பண்ணிட்டு ஃபைனலி இட்ஸ் ஹியர் ஐ அம் கிளட் தட் யூ ஆர் டுயிங் திஸ் அண்ட் ஐ அம் குட் ஹவ் ஆர் யூ ஐ அம் டுயிங் குட் அண்ட் இந்த ஒரு பாயிண்ட்ல ஐட் லைக் டு யூ நோ எக்ஸ்டெண்ட் மை ஹார்ட்ஃபில் கிராட்டிட்யூட் டு மிஸ்டர் ஆகாஷ் ஹூ ஹேப்பன் டு யூ நோ சம்ஹவ் கெட் திங்ஸ் ரைட் ஏன்னா இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட லைக் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அண்ட் ஐ வாஸ் லைக் எப்படி நீங்கள் வந்து அண்டமானில் இருக்கீங்க நான் இங்கே சென்னையில் இருக்க முடியும் ஐ டென்ட் வாண்ட் அ ஜூம் ஆல்சோ ஜூம் இன்டர்வியூ வேண்டான்னு தென் ஆகாஷ் வாஸ் லைக் அண்ட் திங்ஸ் ஜஸ்ட் ஒர்க் அவுட் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் மேக்கிங் இட் ஹேப்பன் டுடே அண்ட் உங்களோட லைக் நிறையவே லைக் விஷயங்கள் நீங்கள் பண்ணியிருக்கிற விஷயங்கள் வந்து அப்சர்வ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன் அண்ட் லெட் மீ டெல் யூ உங்களை எப்போ ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன்னா நீங்கள் வந்து இந்த டிக்டாக் வாசிகளோட அந்த விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சேன் அது அவ்வளோ க்ரியேட்டிவாக இருந்தது அண்ட் அந்த ஒரு டைமில் தான் டிக்டாக் பேன் பண்ண போகிறான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்தது அண்ட் அதை வச்சு யூ மேட் திங்ஸ் அண்ட் பிரியா அனந்த் அண்ட் அதர் பீப்புள் யூனோ தே ரீஸ்டோரிட் அண்ட் தட்ஸ் ஹவ் ஐ காட் டு நோ அபவுட் யூ My question is, first and foremost, you are not into this field at all. Actually, you had your education and stuff. Yeah. It's just a time pass. Let me know. Exactly. So, in the lockdown period, you are content creators and you know, digital media influencers. We spent our lockdown. Exactly. How did you feel? Because other than doing, you know, making content or anything like that, your past time, how did you manage with the lockdown? First thing, I always took it up as a responsibility. Now, a lot of you know that I did my MBA last 2018 and 20, 2 years I was into my MBA. At that time, I started a lot. In college, you know, free time, past time, but eventually when I saw that it's getting the right recognition and quick on or growth vandhadu adella varrappo I was like okay nam or entertainer ah paakranga actually my main forte is music da if you know yeah. so I've been doing adhu or side but again aarambathile veru music mattum panna panna it so happened that I felt like okay nam veru ukanda paadite irundha ethana per paapanga because nama vandu or super singer background or I have no music background nothing so some random guy from Andaman and sitting in his college and singing there are hundreds of people singing how will I look different அப்படிங்கிறப்ப அஸ்லி ஓகே நமக்கு ஹியூமரும் வரும் அப்படி ஏதோ ட்ரை பண்ணாலும் பிக் பாஸ் சீசன் 2 தான் வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது மும்தாஸ் அவங்கலாம் போனாங்களா அந்த சீசன் ஸோ அப்போலேருந்து தான் ஐ காட் அ குட் இது அண்ட் லாக்டவுன் வந்தப்போ என்னென்னா அந்த வியூவர்ஷிப் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆச்சு லைக் இட் ஜஸ்ட் பூம்ட் பிகாஸ் எவ்ரிபடி வாஸ் அட் ஹோம் எல்லாருமே வந்து வெட்டியாக வீட்டில் பல மாதம் உட்காந்துருந்தாங்க அண்ட் பீப்புள் ஹேட் நோ ஒர்க் தே ஆல் வாண்டட் டு பர்ஸ் தியர் ஸ்ட்ரெஸ் அப்படியே வந்து வீடியோஸ் பார்க்க ஆரம்பித்தாங்க ஸோ இவென்ச்சுவலி அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் சரி ஓகே நம்மளை நம்பி இத்தனை பேர் பார்க்குறாங்க அப்போ அப்போ தான் யூடியூப் சேனலும் வந்து ஐ ப்ராப்பர்லி ஸ்டார்டட் இட் ஃபார் மை மெயின் திங் வாஸ் இன்ஸ்டாகிராம் தான் அப்புறம் இட்ஸ் லைக் ஓகே யூடியூப்னா வி கேன் ரீச் வைடர் ஆடியன்ஸ் அப்படிங்கிற ஏன்னா லாட் ஆஃப் பீப்பிள் ஆர் நாட் ஆன் இன்ஸ்டாகிராம் ஸோ அப்படியே வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி அப்புறம் யா இட்ஸ் கோயிங் ஆன் ஏதோ கடவுள் ஏதோ 36ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கீங்க நீங்க அப்படியே ஓ ஆமால थैंक यू ஆமா அது யாருக்காக திவ்யா கலச்சிக்காக இதை நான் வெளில போய் சொன்னா இதை நான் சொல்லணுமா சொல்லக்கூடாதா நீங்களே சொல்லுங்க
சொல்லலாம் ட்ரெண்ட் ஆகுறீங்க எதுக்காக யாருக்காக அது வேற விஷயம் பட் ட்ரெண்ட் ஆகுறீங்களா அது ட்ரெண்ட் ஆகுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க நிறைய பேர் கண்டென்ட் இல்ல கரெக்ட் தான் தட் இஸ் வாட் ஆக்சுவலி ஃபீல் கிரேட்ஃபுல் ஃபார் லாட் ஆஃப் பீப்பிள் யூ நோ தே டெல் மீ ஆன் அ டெய்லி பேசிஸ் உனக்குலாம் வேற வேலையே இல்லையா வேலை விட்டியே எல்லாமே மத்தவங்கள பத்தி பேசிக்கிட்டு இருக்க அதான் நல்லா படிச்சிருக்கல இப்போ வேலையை பார்த்து குடும்பத்தை பார்த்துக்க நான் வந்து ஐ எம் டூயிங் இட் பிகாஸ் ஐ லைக் இட் அண்ட் ஐ ஆல்வேஸ் மேக் ஷுர் கான்சியஸாக வந்து ஐ டோன்ட் ஹாவ் டு ஹர்ட் எனி ஒன் சம்டைம்ஸ் வி ஆர் ஆல் ஹியூமன் பீங்ஸ் கொஞ்சம் ஓவர் போர்ட் போகலாம் மின்ன பின்ன யா பட் ஐ டோன்ட் அப்பாலஜைஸ் ஃபார் தட் அண்ட் ஐ நெவர் ஃபெல்ட் அப்பாலஜெட்டிக் ஃபார் எனி திங் இன் மை லைஃப் பிகாஸ் நான் இன்டென்ஷனலாக எதுவும் பண்ணல இன்டென்ஷனாக போயிட்டு ஓகே இவங்களை டார்கெட் பண்ணி இவங்க ஃபேமஸாக இருக்காங்க இவங்க வாழ்க்கையை கெடுத்து இவங்களை பற்றி அசிங்க அசிங்கமாக டிஃபேம் பண்ணி அதை வச்சு ஃபேம் அப்படி லைக் ஜஸ்ட் கோ வித் த ஃப்ளோ தி டாக் சம்திங் அண்ட் ஈவன் இஃப் யூ சி தே ஆர் ஆல் ஹாப்பி தட் நம்மளாம் அவங்களை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிறதுக்காக ஸோ அது அப்படியே போகுது அண்ட் வீடியோஸ்லாம் வந்து அந்த ட்ரெண்டிங் இதெல்லாம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தான் நிறைய பேர் வந்து தே ஆர் லைக் யூனோ டூயிங் லாட் ஆஃப் க்ரியேட்டிவ் ஜென்வின் ஸ்டஃப்ஸ் ஸோ அதனால இது ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியல சும்மா இட்ஸ் மோர் ஆர் லெஸ் லைக் ஐம் டாக்கிங் அபவுட் பீப்புள் டு மேக் பீப்பிள் லவ் அது ட்ரெண்டில் வந்தால் என்ன வராட்டின் இட்ஸ் வெரி ஆப்வியஸ் நோ இஃப் யூ காசிப் அபவுட் பீப்புள் இஃப் யூ டாக் நெகட்டிவிட்டி செல்ஸ் மோர் எக்ஸாக்ட்லி இன் மீடியா இண்டஸ்ட்ரி யூ நோ இட் பெட்டர் யூ அண்ட் யுவர் ஃபாதர் யூ ஹவ் பீன் திஸ் இண்டஸ்ட்ரி ஃபார் லைக் அப்பெல்லாம் இவ்வளோ வருஷமா இருக்காங்க ஸோ நான் இவ்வளோ நெகட்டிவிட்டிஸ் எல்லாருந்து அவங்களும் பார்த்துருப்பாங்க ஸோ பாசிட்டிவிட்டி காட்டினா மக்கள் பார்க்க மாட்டாங்க பட் நெகட்டிவிட்டியும் காட்டினா ஓகே எவ்ரி திங் செல்ஸ் டுகெதர் தட்ஸ் வாட் ஐ ஃபீல் இஸ் மை இது ஸோ அப்படியே போயிட்டு இருக்கு இந்த ட்ரெண்டிங் இதெல்லாம் நான் வந்து அவ்வளோ கவனிக்கிறதே இல்லை சரி ஓகே எனக்காவது என் சாங் ட்ரெண்ட் ஆகும் பாருங்க அப்போ ஐ வில் டெல் அப்போ ஐ வில் லைக் ஏ என் சாங் ட்ரெண்ட் ஆகுதுப்பா பாருங்கன்னா ஐ வில் டெல் மை பேரன்ஸ் யூனோ அதான் எனக்கு ஜென்வின் தட் இஸ் இன்டீட் எ ப்ராப்ளம் ஆமா இன்டீட் ஆக்சுவலி வெரி ஹாப்பியா இருக்கு இது வந்து ஓகே ஜஸ்ட் கோஸ் வித் தி ஃப்ளோ நோ வி கேன் ஜஸ்ட் சே டாக் அபௌட் பீப்பிள் கோ டு ட்ரெண்ட் அவ்வளவுதான் இஸ் தட் ரைட் சோ டிராயிங் எ தின் லைன் बिटवीन பாசிட்டிவிட்டி அண்ட் நெகட்டிவிட்டி யா நீங்க வந்து ரெண்டு इश्यूज கூட லைக் போத் சைஸ் நீங்க வந்து பேசிட்டீங்க பீட் தி ஹாத்ரஸ் ரேப் கேஸ் ஆர் சாத்தாங்குளம் ஆர் எனிதிங் ஃபார் தட் மேட்டர் சோ இந்த மாதிரி சோஷியல் इश्यूज கூட நீங்க வாய்ஸ் அவுட் பண்ணி பேசிட்டீங்க அட் தி சேம் டைம் இந்த மாதிரி நெகட்டிவ் கண்டென்ட் நம்ம பிரசன்ட் பண்ணலாம் because audience is more drawn towards it that, yeah. so how do you manage between both these things see again எதுவுமே பிளான்ட் இல்லை இஃப் யூ சி த ஜெயராஜ் ஃபீனிக்ஸ் அந்த டெத் கேஸ் டைமில் வந்து இட் வாஸ் டோட்டலி அஃப்கோர்ஸ் ஹூ வுட் பிளான் ஆன் சம்மன்ஸ் டெத் வி வுட் நாட் சிட் அண்ட் பிளான் ஓகே பிளான் பிளாட் பண்ணி இப்படி ஜஸ்ட் ஹேப்பன் ஐ ஃபெல்ட் லைக் ஓகே ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அந்த டைமில் ஐ ஹேட் அ வெரி குட் வியூவர்ஷிப் ஜஸ் லைக் ஓகே இது எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த வியூவர்ஷிப்பை டு மேக் டு ஆட் சம் வேல்யூ இன் டு பீப்புள்ஸ் லைஃப் ஓகே தே கன்சியூமிங் மை கான்டென்ட் ஆன் அ டெய்லி பேசிஸ் ஓகே இவன் இன்றைக்கி என்ன வீடியோ போடுறான் இன்றைக்கி யாரை பற்றி கலாய்ச்சிருக்கான் இன்றைக்கி என்ன தேட்ஸ் வாட் ஸோ அதுக்கு நடுவில் You're getting my point, right? Yeah, yeah, Negativity காட்டி காட்டி நடுவில் நம்ம வந்து தேவையான விஷயங்கள் காட்டிட்டாலும் இட் கோஸ் வித் த ஃப்ளோ நம்ம வெறும் வந்து நல்ல விஷயங்களே வந்து பேசி ஐம் நாட் சேயிங் டாக்கிங் குட் இஸ் பேட் அப்படி போட்டு ஆகக்கூடாது இது திஸ் இஸ் லைக் தட் இஸ் ஹவு பீப்புள்ஸ் மைண்ட் செட் இஸ் ஈவன் ஐ வுட் ரேதர் யூனோ இஃப் ஐ ஹாவ் அ 9-to-5 ஜாப் ஐ வுட் ஜஸ்ட் கம் பேஷ் இன் டு மை ஓன் ரூம் ஓகே சில்லாக உட்காந்துட்டு ஓகே இவங்க அவங்கள கலாய்க்கிறாங்களா இவங்க காமெடி பண்ணுறாங்களா ஒரு 10 நிமிஷம் சிரிச்சோம் அப்படி தான் இருக்கும் உட்காந்து வந்த உடனே வந்து நம்ம வந்து வேத வாக்கியங்கள் சத்திய வச்சனெலாம் கேட்க மாட்டோம் மோஸ்ட் ஆஃப் தம் சேயிங் ஸோ அப்படி தான் அந்த சாத்தான்குளம் இஷ்யூவாக இருக்கட்டும் அது வந்து இட் வாஸ் நாட் பிளான்ட் அண்ட் ஆல் ஐ ரியலி நோ ஹார்ட் ஃபெல்ட் ஐ ஃபெல்ட் லைக் ஓகே அவங்களுக்கு சோஷியல் மீடியா வைஸ் அந்த ஃபேமிலி தே நீடட் சப்போர்ட் ஸோ ஐ ஹேட் அன் ஆடியன்ஸ் அண்ட் அப்படியே சுச்சி அண்ட் ஆல் தே வேர் தேர் அட் தட் டைம் மதன் அண்ட் ஆல் ஸோ அப்படியே சேர்த்து நாங்கள் வந்து பண்ணது தான் இட் வாஸ் ஜஸ்ட் அ ரேண்டம் திங் பட் ஆஸ் இன் இட் ரீச்ட் வெல் ஸோ அது ஒரு ஜீலெல்லாம் கூட கூப்பிட்டு அந்த பேன் இண்டியன் இது டிஸ்கஷன்லாம் வி ஸ்போக் அபவுட் இட் ஸோ இட் வாஸ் அ நைஸ் மோமெண்ட் டு ஓகே ஒரு யூனோ பி த வாய்ஸ் ஃபார் த வாய்ஸ்லெஸ் அம்மாங்க இல்லையா ஸோ அந்த மாதிரி இட் வாஸ் அ திங் ஸோ யா இது நீங்க பிளான் பண்ணல யூ ஜஸ்ட் வாண்டட் டு டாக் அபௌட் இட் சொன்னீங்க அண்ட் இந்த ஒரு விஷயம் வந்து உங்களை ரொம்ப பாதிச்சதுனால நீங்க பேசுனீங்களா இல்ல as a content creator ஆ நீங்க எல்லாரும் பேசுறாங்களே நம்மளும் இந்த இஷ்யூ பத்தி கண்டிப்பா பேசணும் actually i was one of the very few people very first few people to talk about it and i only told a couple of other people also i don't want to name them now i don't want to take anybody's credits but i told a couple of people like இந்த மாதிரி பண்ணுங்க இந்த மாதிரி வீடியோ பண்ணுங்க this is how it will reach னு சொல்லி நான் பண்ண வச்சேன் அவங்களை So they were all like very skeptical about it. இது பண்ணணுமா மக்கள் இதை பப்ளிசிட்டி மாதிரி எடுத்துப்பாங்களே மற்றவங்க டெத்தை வச்சு நம்ம கேபிட்டலைஸ் பண்ணுற மாதிரி ஆயிருமா தேர் இஸ் நத்திங் கால் கேபிட்டலைஸிங் ஜஸ்ட் கோன் புட் இட் ஆன் இன்ஸ்டாகிராம் இட்ஸ் கோன் ரீச் பீப்பிள் யூ நாட் கோன் மேக் மனி அவுட் ஆஃப் இட் யூடியூப்ல போட்டால் கூட யூடியூப் இட் செல்ஃப் டிமானிட்டைஸ் சச் கான்டென்ட் இல்லையா ஸோ எண்ட் ஆஃப் த டே இட் வில் ரீச் பீப்பிள் ஸோ அந்த மாதிரி பண்ணது தான் ஸோ பிளான்லாம் எதுவும் பண்ணல இட் வாஸ் லைக் வெரி டிஸ்டர்பிங் யூனோ லைக் அந்த லாக்அப் மாடலில் கில்லிங் பீப்பிள் தமிழ்நாட்டில் எத்தனையோ விஷயங்கள் நடக்குது எலெக்ஷன்லாம் நடந்திருக்கு ஹோப் சம் சேஞ்ச் கம்ஸ் ஸோ ஹோப்ஃபுல்லி யா ஸோ கான்ட்ரவர்சி பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லி நடுவில் ஒன்று பேசியாச்சு யா ஸோ தட்ஸ் வாட் இட் இஸ் லைக் வந்து
அது ரொம்ப எஃபெக்ட் பண்ண ஒரே ரீசனுக்காக தான் ஐ தாட் ஓகே ஐ ஷுட் டாக் அபவுட் இட் அப்படின்ட்டு த ரெஸ்ட் வாஸ் லைக் இட் ஜஸ்ட் ஹேப்பன் யூனிவர்ஸ் கால் ஸோ யா ஸோ லைக் யூ செட் கான்ட்ரவர்சி பற்றி பேசும்போது உங்களோட எல்லா வீடியோஸும் அதே கான்ட்ரவர்ஷியல் இதுலலாம் லைன்ஸ்ல ஸ்டடி பண்ணிட்டு வந்திருக்கீங்க இல்லை நிறைய நிறைய ஸ்டடி உங்க மேலே ஒரு ரிசர்ச்சே பண்ணியிருக்கேன்னு சொல்லலாம் ஓகே ஸோ ஒரு சில கான்ட்ரவர்சிஸ் ஆர் லைக் யூனோ மக்களோட ஒப்பீனியன்ஸை நீங்கள் வாய்ஸ் அவுட் பண்ணீங்க ஆனால் ஒரு சில கான்ட்ரவர்சிஸ் வந்து லைக் இதெல்லாம் தேவையா இஸ் இட் தி நீட் ஆஃப் தி ஆர் அந்த மாதிரி ஒரு விஷயம் பட் யூ ஸ்டில் ஹேப்பன் டு மேக் கண்டென்ட் அவுட் ஆஃப் இட் எக்ஸாம்பிளுக்கு இப்போ வில் டேக் மீரா மிதுன் வர்சஸ் திவ்யா கலெக்ஷன் அந்த பேர் வரலையே நினைச்சேன் இன்டர்வியூ கம்ப்ளீட் ஆகாது அந்த பேர் ஸோ யூ ஹேவ் அ லாட் ஆஃப் பொட்டன்ஷியல் டு எக்ஸிபிட் யுவர் டேலண்ட் இன் மெனி மோர் அதர் வேஸ் பட் எதுக்கு நீங்க இவங்க ரெண்டு பேரை மட்டும் வச்சுட்டு நீங்க கண்டென்ட் டெலிவர் பண்றீங்க இட் இஸ் வெரி ஹிலாரியஸ் டு பி ஆனஸ்ட் பட் இதை தாண்டி இன்னும் நிறையவே விஷயங்கள் இருக்கே யூ கேன் ஹைலைட் செட் தி ஆன்சர் யுவர் செல்ஃப் நீங்க யுவர் ஆடியன்ஸ் இட் இஸ் ஹிலாரியஸ் பீப்பிள் வாட்ச் எஸ் இட் இஸ் ஐ அம் நாட் டினைங் தி ஃபேக்ட் பட் Yeah, I get it. Like, in the comments, YouTube, இது பத்தி like, a lot of people comment, why only these 4-5 people, like, சுத்தி, don't you have anything else to talk about? My point is, my channel has grown as a troll channel. Purida. General knowledge பேசுறதுக்கு there are YouTubers. Yeah. We are all genre இருக்கும் ஒன்னொன்று ஓகே ஸோ ஜென்ரல் நாலேஜ் கண்டென்ட் பேசுறதுக்கு தேர் ஆர் பீப்பிள் லைக் மதன் ரிஷி பீடியா அது ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க மியூசிக் பியூரா மியூசிக் பண்ணுறதுக்கு தெர் இஸ் ஜோஷ்வா தெர் இஸ் ராஜகணபதி தெர் இஸ் நித்யஸ்ரீ லாட் ஆஃப் பீப்புள் லைக் தட் ட்ரோல் பண்ணுறதுக்கு தெர் ஆர் அ ஃபியூ யூடியூபர்ஸ் அதில் நான் வந்து ஆரம்பிச்சாச்சு Now I can't just like that back off. Ipana back off panni, now if I put too much of in the music and all this, eppadi aguna, what it would be like, okay, oru time la ellarum vachi use panni nalla subscribers yethi makkala use pannita, ipo vandu thannoda talent sell pandrathukku platform use pannitiruka. Adu vandu it was never my intention and adu portray agakudadu. If you see how long would it take for me like okay, namakku anga vandu 5 lakh subscribers kitta irukku, inga 6 lakh ku mela followers irukku, daily paattu paatta podalam. Podalam but I don't do that. That's because மக்கள் நம்மளை ப்ரைமரிலி எதுக்கு ஃபாலோ பண்ணுறாங்க அவங்க நம்மளை வேல்யூ பண்ணி ரெஸ்பெக்ட் பண்ணி இஃப் தேர் ஃபாலோயிங் ஐ ஆம் ஆக்சுவலி நோபடி ஓகே லைக் லிட்ரலி நோபடி நோ பேக்ரவுண்ட் நத்திங் சும்மா ஆரம்பிச்சது தான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்கிறப்போ ஐ ஷுட் ஆல்சோ பி லாயல் டு தெம் இஸ் வாட் ஐ ஃபீல் மியூசிக் ஆடியன்ஸ் இருக்காங்க பட் ட்ரோலில் பார்த்தீங்கன்னா ஐ கான்ட் லைக் அஃப்கோர்ஸ் சில விஷயங்களை நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் சும்மா இப்போது நம்ம எஸ்பெஷலி இந்தியாவில் வந்து அதுவும் முஸ்லீம்ஸ்க்கு வந்து எப்படின்னா வந்து இஃப் வி டாக் சம்திங் They'll take it up in a different way. Yeah. Twitter, I'm very hyperactive. You know it well. Okay. Trend kora aninga. Adhellam over time la. So, Twitter le paathukittingna, if I am a huge Surya sir and Ajit sir fan. Doesn't mean I don't like Vijay sir. Okay. And also, I know if I talk every day about Vijay sir, I would have had 100k followers now. But I don't want to do that. Because my heart doesn't tell me like, poi Vijay sir pathi. My heart tells me to talk about Surya sir, his work. அஜித் சார் எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும் அப்போ என்ன ஆகும் டாக்கிங் அபவுட் சூர்யா சார் விஜய் சார் ஃபேன்ஸ் வில் கம் அண்ட் தில் ஸ்டார்ட் அப்யூசிங் மீ மை ஃபேமிலி மை மதர் மை சிஸ்டர் இப்போ டாக் அபவுட் அஜித் சார் அகெயின் விஜய் சார் ஃபேன்ஸ் வில் கம் சேம் இங்கே ஒருத்தங்க விஜய் சார் பற்றி பேசினாங்கன்னா பட் என்ன பாயிண்ட்னா தீஸ் ஆர் ஆல் நாட் த ஜென்வின் ஃபேன்ஸ் இவங்கெல்லாம் சும்மா ட்விட்டரில் யூ திங்க் டு ஃபார் சம்மன் ஆஃப் விஜய் சார்ஸ் கேலிபர் ஆர் சூர்யா சார்ஸ் கேலிபர் அண்ட் அஜித் சார்ஸ் கேலிபர் அண்ட் தேட் ஸ்டேஜ் டு யூ திங்க் தே வில் ஹேஸ் சச் பீப்பிள் ஹேஸ் ஃபேன்ஸ் அவங்க ஃபேன்ஸ்லாம் வேறு people who watch them who love their work ivungala nana summa in the twitter bots apdimaanga summa negativity spread pandrathukku so it's like controversy la namm onnu pesa poi it ends up in something else so adnale vandu konjam careful ah panna vendida irukku but when it comes to people like you know divya doesn't mean that okay avanga vandu soft spot illa adnala vandu namma vandu avanga use pannikalam appadi illa it's like they are also enjoying this if you see it in today's video of mine divya kalachi came to my video and she's commenting ahmed mama I love you so this is what they do they end of the day need attention and I am giving them that way my content is selling and they are happy okay namma video namma channel la potappo or 8000 per paathanga ivan pota okay or 8 lakh per paapanga sari okay apprinte they are happy why do you think people like meera mithun are doing all this no it's actually funny I know naane siripa control panna pesiter iruken this has to be part of the interview yena and this actually is a social or vision neenga nalla gavanichu paarengala idu vandu psychological vishayam people like them they need attention end of the day they are craving for attention why on earth do you think meera mithun would write her own story her own biopic vidya balan acted in silk smitha's biopic nobody acts in their own biopic she has acted in her own biopic writing story a film by meera mithun avangale paattu paadi avangale aadi all this is for attention
அண்ட் நம்ம உங்களுக்கு அது ஃப்ரீயில் கொடுக்கணும். இட்ஸ் மோர் லைக் அ வின் வின் சுச்சுவேஷன். வாட் டு ஐ கெட் அவுட் ஆஃப் இட்? ஐ என்டர்டெயின் மை பீப்பிள். என்னை நம்பி ஃபாலோ பண்ணுறவங்க டெய்லி பேசிஸில் ஓகே இன்னைக்கு ஒரு வீடியோ போடுவான், ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் உட்காந்து கண்டினியூஸாக சிரிச்சோமா அப்படின்ட்டு. அண்ட் எனக்கு இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வரும் தட் மை வீடியோஸ் ஆர் வாட்சபிள் வித் ஃபேமிலி. நிறைய பேர் டிவியில் உட்காந்து ஃபேமிலியோடையும் பார்த்து ஜாலி பண்ணுவாங்க, அது ஒன்று இருக்குது. அவங்களுக்கு எப்படி இது வின் வின் சுச்சுவேஷன்? ஓகே அவங்களுக்கு பார்க்காத ஆடியன்ஸும் ஏன் மூலியமாக அவங்களை பார்த்துருவாங்க. ஸோ திஸ் இஸ் வை மை யூடியூப் கான்டென்ட் இஸ் மோர் ஆர் லெஸ் அபவுட் சிமிலர் கைண்ட் ஆஃப் ரொம்ப லென்த்தியான எக்ஸ்பிளேஷன் கொடுத்தேன். பட் இது எனக்கு வந்து ஐ வாண்டட் டு ஸ்பீக் அவுட் பிகாஸ் இல்லைனா இட் வுட் பி போர்ட்ரேட் இன் ராங் வே. லைக் ஓகே பெரிய ஆளுங்கன்னா வந்து நீ வந்து டார்கெட் பண்ண மாட்டே, மக்கள் ஹேட் பண்ணுறவங்க எல்லாரும் நீ வந்து எல்லாரோட ஹேட்டர்ஸை நீ ஃபாலோஸ் அப்படி எதுவுமே இல்லை. இஃப் மை வீடியோஸ் வேர் அன்எத்திக்கல், இஃப் மை வீடியோஸ் வேர் சீப், இஃப் மை வீடியோஸ் வேர் யூனோ லைக் பிலோ த பெல்ட் கைண்ட், நோபடி வுட் ஹவ் ஃபாலோட் மீ. தேட் ஜஸ்ட் வாட்ச்ட் அண்ட் லெஃப்ட். என்னை திட்டிருப்பாங்க. இட்ஸ் நாட் தட் வே. பீப்பிள் லைக் மீ இஸ் வாட் ஐ ஃபீல். கமெண்ட்ஸ் படித்த வரைக்கும் அட்லீஸ்ட் பிடிக்காதவங்களாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. பட் என்ன பிடிச்சவங்களுக்கு ஐ ஷுட் பி லாயல். அதுக்கு தான் இந்த கான்டென்ட் நான் பண்ணேன். மேபி இட் மைட் சேஞ்ச் இன் ஃபியூச்சர். அண்ட் ட்ரைங் ஃபார் சிங்கிங் ஏதாவது பிரேக் வரலாம் சிங்கிங்கில், தென் இட் மைட் நாட் பி பாசிபிள் டு யூ நோ பேலன்ஸ் திஸ் அண்ட் தட். பட் இது கம்ப்ளீட்டாக நான் விட மாட்டேன் பிகாஸ் இதுதான் என்னை வளர்த்து விட்டுச்சு ஆக்சுவலி. ஸோ தென் தட் வுட் பி லைக் ஆக்டிங் யூனோ வெரி ஒரு லாயல் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கு, விச் ஐ டோன்ட் வாண்ட் டு ஹேப்பன். ஸோ நீங்கள் இப்போ சொன்னீங்க லைக் தே ஆர் ஆல் அட்டென்ஷன் சீக்கர்ஸ், தே கிரேவ் ஃபார் அட்டென்ஷன். வை டு யூ கிவ் தட் அட்டென்ஷன் டு தெம்? இப்போ நீங்கள் அட்டென்ஷன் கொடுக்காம ஒரு சில நாட்களுக்கு அப்படி தான் இருப்பாங்க, ஐயோ யாருமே நம்மளை கவனிக்கலையே அப்படின்னு. அதுக்கப்புறம் தே வில் ஜஸ்ட் ஃபேட். அகைன் இட்ஸ் மை ஜாப். ஓகே அண்ட் அதர் திங், நீங்கள் வந்து இப்போ நிறையவே சிங்கிங்கான லைக் யூடியூபர்ஸ் இருக்காங்க, குக்கிங்கான யூடியூபர்ஸ், ஃபன்னி வீடியோஸ்க்கான யூடியூபர்ஸ், ட்ரோலுக்காக. வை டு யூ திங்க் யூ வாண்ட் டு பிராண்ட் யுவர் செல்ஃப் இன் டு த ட்ரோல் கைண்ட் ஆஃப் யூடியூபர்ஸ்? The brand is so like, it's like it happened like that. It's more like a trap. Now I can't really come out of it. At the same time, I can't completely leave the music. I can't leave music completely. I'm trying my best to balance. That's why, you know, a lot of times, but another issue I'll tell you here, this has helped me to reach out to a lot of people. Today, and the one content, if you see, I don't want to name many music directors when I have reached out. அஃப்கோர்ஸ் த மியூசிக்காக சப்மிட்டிங் டெமோ அண்ட் ஆல் ஒன்லி ஐம் ரீச்சிங் அவுட். ஆனால் ஃபஸ்ட்டு அவங்க சொல்கிறது என்னென்னா அவன் வீடியோஸ் நாங்கள் பார்ப்போம், செம்ம ஃபன்னியாக இருக்கும். ஸோ அது எனக்கு ஒரு விதத்தில் ஐ ஃபைண்ட் இட் ஆஸ் அ காம்ப்ளிமெண்ட். ஓகே நம்ம இவங்களை மியூசிக்காக அப்ரோச் பண்ண போன இடத்துல ஃபஸ்ட் தே டாக் அபவுட் மை ஹியூமரஸ் வீடியோஸ் அண்ட் தென் தே கம் டு த பாயிண்ட்ங்கிறப்போ தட் சம்வேர் ஹேஸ் பீன் ஆடிங் வேல்யூ டு பீப்புள். அட்லீஸ்ட் டிஜிட்டல் வியூவர்ஸ் இஸ் வாட் ஐ ஃபீல். ஸோ அதனால இல்லை, பட் உங்களோட அந்த யூடியூப் இதுலேயே மேபி மண்டேஸ் ஐ புட் ரோல் வீடியோஸ் இல்லை டியூஸ்டேஸ் ஐ அப்லோட் மை மேஷப்ஸ் கரெக்ட் இல்லை வென்ஸ்டேஸ் அந்த மாதிரி நீங்கள் டைம் டேபிள் மாதிரி பிளான் பண்ணி கூட பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தி ஆடியன்ஸ் நல்ல ஐடியா ஆக்சுவலி. இல்லை எல்லா வகையான ஆடியன்ஸ் வந்து யூ வில் கெட் ஐ கேன் கெயின். யா கரெக்ட் தான் பண்ணலாம். பட் அகைன் ஈவன் லாட் ஆஃப் பீப்பிள் டெல் மீ லைக் நீ ஏன் ஹிந்தி பண்ண மாட்டேங்க பிகாஸ் லைக் லாட் ஆஃப் யூ நோ மை மாம் இஸ் ஹிந்தி ஸோ ஃப்ரம் அ ஹிந்தி ஃபேமிலி டூ. ஸோ ஹிந்திலேயும் கண்டென்ட் பண்ணலாமே பெட்டர் ஆடியன்ஸ் வரும். அகைன் இட்ஸ் சேம் ப்ராப்ளம். இப்போ தமிழில் பண்ணி உள்ள ஃபாலோஸ் இட். நவ் இஃப் ஐ ஸ்டார்ட் ஃப்ரம் ஹிந்தி இட் வுட் மோர் லைக் ஸ்டார்டிங் ஃப்ரம் த ஸ்க்ராச். தமிழில் என்ன இவன் ஹிந்திலாம் பண்ணுறான் அப்படின்ட்டு தமிழ்காரங்க எல்லாம் விட்டுட்டு போவாங்க. அப்புறம் அகைன் ஹிந்திக்காரங்க நான் வந்து ஜீரோலேருந்து பிடிக்கிறதுக்கு இன்னிலேருந்து 10 வருஷம் ஆகும். ஸோ இட்ஸ் மோர் லெஸ் லைக் அ ட்ராப் தான். என்ன கேட்டிங்கன்னா ஓகே நம்ம ஆரம்பிச்சாச்சு இதை கம்ப்ளீட்டாக விட முடியாது, இப்படி ஓகே இப்படி பண்ணால் தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபார்முலா மாதிரி மாறிடுச்சு. ஐ ஹோப் ஐ பிரேக் தட் பேரியர் டூ. ஐ எம் ஜஸ்ட் எக்ஸ்பெரிமெண்டிங். ஐ எம் டூ யங் டு லைக் திங்க் தட் மச். ஓகே ஐம் ஜஸ்ட் கோயிங் வித் ஃப்ளோ. பார்ப்போம் வேர் இட் இஸ் டேக்கிங்கிற மாதிரி நான் போய்கிட்டு இருக்கேன். ஒன்லி திங் விச் ஐ கான்ஷியஸ்லி மேக் ஷுர் இஸ் நான் யாரையும் பற்றி இல்லாதது போலாதது பேசி அவங்க குடும்பத்தில் இது நடக்குது, அவங்களுக்கு இத்தனை கல்யாணம் இருக்குது, அவங்க இந்த இதெல்லாம் இந்த பேச்செலாம் நான் பேச மாட்டேன். I'll only talk about what they are doing. Okay. If say someone like Divya or Meera, what they are doing in that video, adha mattum dhaan na pesuven. I'll not talk about their relationship, their ex-marriage, idhu adhellam, I don't care. That's what, none of my business. That's what. So I'm maintaining that. Adhuvum sila perukku pidikalam, then again, it's none of my business. Pidikalam, ponga. I don't care. One among the social media influencers la kuda neenga or popular face ungala portha varaikum indha particular influencer oda you know reach vandu romba wider audience la irukku neenga feel pandra portha tamil la kekringla illa pan india gender pan india yeah pan india illa abroad but social media influencers la I find this or couple irupanga abhi and you I forgot the name abhi and you something like that they make a lot of this in the nariya topics patti instagram la vandu videos poduvanga lot of their videos go viral they talk about say one day about bitcoin next they'll talk about cinema then they'll talk about eia ellathayum patti pesuvanga but they'll talk sense so pesanum pesama they create proper content அவங்க பிகாஸ் தி மோஸ்ட்லி டாக் கொஞ்சம் ஹிந்தி ப்ளஸ் இங்கிலீஷ் சேர்த்து ப்ராப்பர் சப்டைட்டில்ஸோடு போடுவாங்க. ஸோ ஐ திங்க் ரீச் வைஸ் தேர் டூயிங் குட் அண்ட் தி கண்டென்ட் இஸ் ரியலி வேல்யூபிள் டு பி கன்சியூம்ட். அண்ட் தமிழில் பார்த்தீங்கன்னா தமிழ் சர்க்கிள்குள்ளே பார்த்தீங்கன்னா லாட் ஆஃப் பீப்புள் வேர் இப்போ இருக்கிற பாயிண்டில்
இட் ஹஸ் பிகம் வெரி ஈஸி இன் தமிழ்நாடு டு ரீச் டு பீப்புள். நிறையா பேர் இன்றைக்கி இன்ஃப்ளூயன்சர்ஸாக மாறிட்டாங்க, நிறையா பேர் பிளாகர்ஸ் பிளாகர்ஸ் பண்ணுறாங்க. அண்ட் ஒரு டைமில் நல்லா போயிட்டு இருந்தவங்க நிறைய பேர் இன்றைக்கி இர்ரெலவென்ட்டும் ஆகிட்டாங்க. ஸோ இட்ஸ் ஆல் அ மிக்சர் ஆஃப் எவ்ரி திங். ஐ கான்ட் நேம் ஒன் பர்சன் லைக் இவங்களுக்கு தான் அதிகம் ரீச் அப்படின்னு சொல்லுவோம். தேட் வே ஐ வுட் சே ஈவன் பீப்புள் ஹூம் ஐ ஃபீச்சர் இன் மை வீடியோஸ் ஆல் தீஸ் ட்ரோல் டைப் கண்டென்ட்டில் தே ஆர் ஆல்சோ இன்ஃப்ளூயன்சஸ் இன் தேர் ஓன் வே. தேர் இன்ஃப்ளூயன்சிங் அஸ் டு வாட்ச் தெம். ஓகே இன்டீட். ஸோ அது ஒரு டைப் ஆஃப் இன்ஃப்ளூயன்சிங் தான். ஸோ எல்லோரும் இன்றைக்கி இன்ஃப்ளூயன்சராக மாறிட்டாங்க. ஸோ ப்ராப்பர் பாசிட்டிவ்னா ஐ திங்க் தட் அபி அண்ட் யூ அவங்க அண்ட் நிஹாரிகான்னு ஒருத்தங்க ஷி வாஸ் ட்ரெண்டிங் என்எம்யா ஷி வாஸ் குட். ஐ ஹெட் ஸ்போக்கன் டு அவங்க கண்டென்ட் நல்லா பண்ணுவாங்க. சவுத் இண்டியன் கேர்ள் பட் ஷீ ஸ்டேஸ் அப்ராட். அவங்க வந்து நிறையா இந்த ரேண்ட் டைப் ரீல்ஸ் பண்ணுவாங்க. அது இட் வாஸ் ஒன் ஆஃப் இட்ஸ் ஓன் கைண்ட். அதுதான் லெட்ஸ் அகேன் டு ஆல் திஸ் பட்டிங் பீப்புள் வாண்ட் டு கிரியேட் வீடியோ மேக் சம்திங் தட்ஸ் ஒன் ஆஃப் இட்ஸ் கைண்ட் விச் பீப்புள் உட் நாட் கெட் டு கன்சியூம் எனிவேர் எல்ஸ். அப்போ தான் ஃப்ளாக்ஸில் தே வில் கமெண்ட் ஃபாலோ யூ. எல்லோரும் பண்ணுறதை பண்ணால் இட் ஒன்ட் டேக் லைக் ஆ ஓகே ஃபைன் அப்படின்னு. நிஹாரிக்காலாம் எதுக்கு அவ்வளோ வைரலானாங்க? பிகாஸ் அது ரொம்ப ட்ரிவியலான விஷயம், ரொம்ப ட்ரிவியல் ட்ரிவியல் விஷயங்கள். ஷீல் டாக் ஸ்வீட் சாப்பிட்டா அடுத்து காரம் சாப்பிடணும், காரம் சாப்பிடணும் ஷீல். ஆனால் அது ஒரு கண்டென்ட்டாக மாற்றி ஷீல் ரேண்ட் இட் இன் சச் வே தட் இட்ஸ் ஷீ கேரிஸ் இட் ஆஃப் நைஸ்லி. ஸோ அவங்களும் எனக்கு பிடிக்கும் அந்த ஹியூமர் சைடில். ஐ ஃபைண்ட் ஹர் லைக் ரியலி நைஸ். ஸோ நீங்கள் உங்களோட கண்டென்ட்ஸ் வந்து நாங்கள் இஸ் அன் ஆடியன்ஸாக வி என்ஜாய். பட் யூ பீங் அ கண்டென்ட் கிரியேட்டர் அண்ட் இன்ஃப்ளூயன்சர், உங்களுக்கு யாரோட கண்டென்ட்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும்? யூ ஜஸ்ட் என்ஜாய் வாட்சிங் தெம். ஐ என்ஜாய் வாட்சிங். தெர் இஸ் அ ஷோ கால்ட் வை பிளட் சேம் பிளட்னு ஒரு ஷோ இருக்கும் யூடியூப்ல. இந்த ஆர்ஜே ஆனந்தி அண்ட் அவங்க வந்து முத்து அவங்க பண்ணுவாங்க. நான் இது வந்து எல்லா யூடியூப் இன்டர்வியூஸ்லேயும் இதை சொல்லியிருக்கேன். அவங்க ஷோ அவ்வளோ பிடிக்கும். ஸோ லைக் தே மேக் ஃபன் ஆஃப் ஆல் திஸ் கிரிஞ்ச் மூவிஸ் ஓகே. இட்ஸ் ஸோ மச் ஃபன் டு வாட்ச். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் தென் ஐ லைக் வாட்சிங் ஆல் தீஸ் மூவி ரிவ்யூஸ் ப்ளூ சட்ட அவங்க ரிவ்யூஸ். கேஆர்கேன்னு ஹிந்தியில் ஒருத்தங்க இருப்பாங்க, கமால் ஆர் கான். திஸ் இஸ் வை ஐ வாட்ச், திஸ் இஸ் வை ஐ வாட்ச். ஐ லைக் டு கிரிஞ்ச். I like to, you, KR, I want that mood. அதுக்காகவே நான் பார்ப்பேன். And now that you've mentioned KRK, I even wanted to know why are you so engrossed into that guy with Rakhi Sawant? What is his name? Deepak Kalal. Exactly, next, man. I was about to tell his name. Yeah. I don't know, I find him funny. People don't find him funny. I find him funny actually. I find him genuinely funny. Keeping all his vulgarity and all apart, if you just listen to his sense of humor, it will be actually funny. ஸோ அது அவர் பேர் தான் சொல்ல வந்தேன். பார்த்தீங்களா, நீங்களும் அவர் ஃபேன் போல. ஃபேன் எல்லாம் இல்லை. ஐ வாஸ் லைக் ஐயோ தீபக் கலால் இஸ் மை ஃப்ரெண்ட் டூ பை த வே. இதெல்லாம் நான் வெளியில் சொல்லலாமா? இஸ் மை ஃப்ரெண்ட். ஸோ யா ஐ லைக் வாட்சிங் ஆல் தீஸ் இவங்களா. இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்க ரொம்ப பிடிக்கும். இந்த ஜாலி ஃபன் ரொம்ப சீரியஸ் கண்டென்ட்லாம் ஐ டோன்ட் வாட்ச். இந்த ஜென்ரல் நாலேஜ் பேசுறது எனக்கு நாலேஜே வேண்டாம். பாதி விஷயங்கள் தெரியாது எனக்கு உலகத்தில் நடக்கிறது. நான் இதே ஒரு என்ன சொல்லுவாங்க, இது யூ விஷ் டு பீ இக்னரண்ட் அபௌட் தி ஃபேக்ட். இல்லை See, I'm very active on Twitter, so what I need to know, I get to know. Per se, adu oru, to an extent, I get to know. Cinema patti oru generic-a therinjirudhu, okay. Politics na ivuladhaan. Adu thavirthu organic-a varadhu vandhadhu, research panni, inni kandipa newspaper padi. And the my person, I have never been that kind of a person. Edhavadhu oru padatha patti, random-a oru padatha, inda padathil yaaru national award vaangna, inda padathil yaaru cinematographer, inda padathil inda heroine-ku enna character peru, idhellam kelunga na solirven. ஏன்னா படம் இருந்தது நாட் மச் இன் டு மேபி தேட் இஸ் வை ஆல்சோ படித்தெல்லாம் பண்ணி கூட இந்த ஃபீல்டில் தான் ஹேவ் டு எண்ட் அப்னு இருந்திருக்க போல. ஸோ ஏன் இந்த மாதிரி கான்டென்ட்லாம் பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். காமெடி, ஹியூமர், கான்ட்ரவர்சி. ஓகே. அண்ட் ஹவு டு யூ ஹேண்டில் கிரிட்டிசிசம்? பிகாஸ் கண்டிப்பாக எனிபடி இன் டு திஸ் மீடியா ஃபார் தட் மேட்டர் வந்து கிரிட்டிசிசம் நெகட்டிவிட்டி நிறையவே ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அண்ட் தட் வுட் ஹவ் ரியலி டிஸ்டர்ப் தேர் நோ மென்டல் பீஸ். ஹவு டு யூ கோ அபவுட் இட்? சி ஐ ஆக்சுவலி லைக் இட் வென் பீப்புள் டாக் அபவுட் மீ. ஏன்னா பிகாஸ் எத்தனை பேரை பற்றி எத்தனை பேர் பேசுவாங்க. இஃப் பீப்புள் ஆர் டாக்கிங் அபவுட் மீ அண்ட் தென் கெட்டிங் 3-4 lakh வியூஸ் மீன்ஸ் ஐ ஆம் ரெலவெண்ட். பீப்புள் வாண்ட் டு வாட்ச் மீ அஸ் அ டாபிக். அது வந்து நான் பண்ணுற விஷயங்களை கலாயங்க இட்ஸ் ஓகே. சம்டைம்ஸ் ஐ கிவ் அவுட் ஒப்பீனியன்ஸ் விச் மைட் நாட் பி யூனோ ஜெல்லிங் வித் பீப்புள்ஸ் ஒப்பீனியன். ஸோ அதை நீங்கள் கலாயங்க, நான் இவ்வளோ பேர் கலாயங்க. பட் எனக்கு எது பிடிக்காதுன்னா கிரியேட் ரேண்டம் ஷெட், ரேண்டம் ரூமர்ஸ், தப்பு தப்பான விஷயங்கள் வந்துன்னா people they don't know me or they don't know you, they don't know any of us personally. வந்தாங்களா பார்த்தாங்களா அவ்வளோதான், அதுதான் தெரியும். ஸோ நம்ம ஒருத்தங்களை பற்றி ஒரு விஷயம் ஸ்பூன் ஃபீட் பண்ணுறப்ப நிறைய பேர் அதை நம்பிடுவாங்க. ஸோ நிறைய அந்த பொய்யான ரூமர்ஸ், பொய்யான விஷயங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறது பிடிக்காது. அண்ட் அதுக்கு கப்புள் ஆஃப் டைம்ஸ் ஐ ஹட் ரியாக்டட் அண்ட் இட் ended up in a wrong way because I myself being a troll content creator, I don't know whether people have this like I am not supposed to react. ஸோ அதனால் அப்போலேருந்து ஐ ஹவ் ஸ்டார்டட் ஸ்டேயிங் சைலண்ட். All that matters to me right now is numbers.
am I growing? Are people watching me? Are my followers and subscribers enjoying my videos? எனக்கு நான் எப்போ கவலைப்படுவேன்னா என் வியூஸ் என்னைக்கு குறையும் பாருங்க அப்போ தான் நான் கவலைப்படுவேன் பிகாஸ் தட் இஸ் வென் ஐ வோன்ட் பி ஏபிள் டு பே மை பில்ஸ் நோபடிஸ் ஒப்பீனியன் நோபடிஸ் கிரிட்டிசிசம் இஸ் கோன் பே மை பில்ஸ் ஓ டேக் கேர் ஆஃப் மீ வென் ஐ மீன் நீட் நத்திங் என் டேலண்ட்டே அதை வளர்த்து விடாது ரியாக்ட் பண்ணியிருக்கேன் கப்பல் ஆஃப் டைம்ஸ் பட் அது தப்பாக முடிஞ்சதுனால ஐ வாஸ் லைக் ஓகே இப்படி தான் இருக்கணும் போல் அப்போ நம்ம ரியாக்ட் பண்ணக்கூடாது நம்ம ரியாக்ட் பண்ணால் ஹிப்போக்ரேசியாக பார்க்குறாங்க நம்ம சொல்ல வந்ததை புரிஞ்சிக்காமல் ஐ ரியாக்டட் டு அ கை லாங் பேக் அது வந்து எப்படின்னா I was like, you troll me, do what I want, don't abuse me because I don't abuse anybody. So, you're not entitled to abuse me. சும்மா வாயில் வர கெட்ட வார்த்தை அது மக்கள் வந்து இருப்பாங்கள்ல ரெண்டு பேர் பேயும் பேயும் அடிச்சுக்கிட்டா ஊரே வேடிக்கை பார்க்கறதுக்கு அதை தான் ஸோ பீப்பிள் லைக் ஓகே இவன் சண்டை போடுறான் அவன் சண்டை போடுறான் ஜாலி அப்போ தான் நான் லைக் ஓகே ஒரு 3000 பேர் என்னை திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் மீதி 600,000 ப்ளஸ் பீப்பிள் வந்து என்னை பிடிச்சி தான் என்ன ஃபாலோ பண்ணியிருக்காங்க அவங்க மேலே நான் ஏன் ஃபோக்கஸ் பண்ணாமல் இந்த 3000 பேரில் ஒரு 4000 பேரில் ஏன் ஃபோக்கஸ் பண்ணுவேன் எதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோமோ அதுதான் வந்து அதிகமாக வளரும் இஃப் ஐ ஃபோக்கஸ் மோர் ஆன் நெகட்டிவ் பார்ட் ஐயோ என்னை இப்படி திட்டுட்டாங்க அப்படி திட்டுட்டாங்க இதை சொல்லிட்டாங்கன்னா அப்போ தென் ஐ காண்ட் க்ரோ அப்போ அதிலேயே ஐ வில் கெட் சங்க் இன் ஸோ வாட் ஐ சோஸ் வாஸ் ஓகே நம்ம பாசிட்டிவிட்டியில் ஃபோக்கஸ் பண்ணுவோம் பேசுகிறவங்க நாளைக்கு நான் என்ன பண்ணாலும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க ஈவன் இஃப் ஐ பிகம் சம்திங் இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரி சம்திங் ஒரு கூட்டம் அப்பவும் வாட் வில் சே நீ ஒரு காலத்தில் மற்றவங்களை பற்றி பேசிதானடா வந்து ஆடியன்ஸ் சம்பாரிச்சு பேசிகிட்டு இருப்பாங்க அண்ட் தட்ஸ் இன்னவே அவங்க பர்ஸ்பெக்டிவ்வே இட்ஸ் ட்ரூ ஆல்சோ இல்லையா ஸோ வி காண்ட் கோ அண்ட் எல்லார் ஒப்பீனியன்ஸும் உட்காந்து மாற்றிட்டு இருக்க முடியாது ஸோ கிரிட்டிசிசம்னா கன்ஸ்ட்ரக்டிவாக ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் சும்மா வந்து டேஷ் டேஷ்னு திட்டி ஏதோ உங்கள் உங்கள் கடுப்பை நீங்கள் வந்து கிரிட்டிசிசம்ங்கிற பேரில் என் மேலே இருக்கிற கடுப்பு எல்லாம் ஹேட்ரெட்லாம் கொட்டி தீக்கணும்னா அது உங்கள் ப்ராப்ளம் உங்கள் உடம்புல அவ்வளோ நெகட்டிவிட்டி அவ்வளோ விஷம் நிறைஞ்சிருக்குன்னா அதுக்கு நான் பண்ண முடியாது ஐ டோன்ட் ஐ ஹவ் பில்ட் அ பேரியர் ஐ ஹவ் அ பியூட்டிஃபுல் லைஃப் பிளஸ் வித் அ பியூட்டிஃபுல் செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் பியூட்டிஃபுல் ஃபேமிலி எவ்ரி திங் நான் ஜாலியாக லைஃப்பை வாழ்ந்துட்டுருக்கேன் ஐம் மீட்டிங் பீப்புள் லைக் ஆல் யூ இந்த இண்டஸ்ட்ரியிலே மீட்டிங் பீப்புள் ஒர்க்கிங் வித் பீப்புள் கொலாபரேட்டிங் எவ்ரி திங் ஐம் டூயிங் எனக்கு பிடிச்சது பண்ணிட்டு தான் இருக்கேன் பேசினவங்க ஐ டோன்ட் ரியலி ரியாக்ட் மச் நான் ரியாக்ட் பண்ணி தப்பாக முடிஞ்சிருது ஸோ அதனால் நம்ம ரியாக்ட் பண்ணாமல் சைலண்ட்டாக இருப்போம் அவ்வளோ பெரிய பெரிய ஆக்டர்ஸை பற்றி என்னென்னமோ வரும் அவங்களே ரியாக்ட் பண்ணாமல் நம்மலாம் ஏமாத்துறோம் ஆமாம் இன்னும் ஒன்றுமே பண்ணல ஸோ அதனால் சைலண்ட்டாக வேலையை மட்டும் பார்க்கலான்ட்டு ஐ டிசைடட் ஸோ வெல் சைட் தேங்க்யூ மூவிங் ஆன் டு ஒன் ஆஃப் யுவர் யூனோ பிகெஸ்ட் அச்சீவ்மெண்ட்ஸ்னு சொல்லலாம் ஐ திங்க் எட் 400 most influential yes. people of India. Asia. Adil, Asia. Yeah, Asia, I'm sorry. India, like, okay, Asia. 400 most influential people of Asia. நீங்களும் லிஸ்ட்ல இருந்தீங்க சோ ஹவ் வாஸ் தட் மொமெண்ட் கண்டிப்பா ரொம்ப சரியான ஒரு மொமெண்ட் தான் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க சான்ஸ் இல்ல ஆமா டெல் us about that how was your reaction எப்படி இருந்தது when you got to know it was just one fine morning I woke up to a message from Mr. Kiran Rai who is like a very prominent actor and a very prominent journalist in the New York Press Agency he's a close ally to Rehman sir also So, அவர் வந்து ஹி ரீச்ட் அவுட் டு மீ த்ரூ இன்ஸ்டாகிராம் டிஎம் அண்ட் இந்த மாதிரி ஸோ அண்ட் ஸோ வி ஹவ் ஷார்ட் லிஸ்டட் யூ அண்ட் இட்ஸ் நாட் லைக் நாங்கள் சினிமானா சினிமாலேருந்து மட்டும் எடுக்கலை வி பிகாஸ் டிஜிட்டல் இஸ் ஆல்சோ பூமிங் ஸோ நாங்கள் எல்லா ஃபீல்ட்ஸையும் கன்சிடர் பண்ணி ஒரு க்யூமுலேட்டிவான ஒரு லிஸ்ட் பண்ணியிருக்கோம் மிஸ்லேனியஸாக ஒரு லிஸ்ட் பண்ணியிருக்கோம் ஸோ அதில் வந்து யூ ஹவ் ஆல்சோ பீன் ஃபீச்சர்ட் ஸோ வுட் யூ லைக் டு அக்செப்ட் திஸ் அப்படின்னு அதில் லைக் இதில் என்ன இருக்குது அப்படின்ட்டு தென் ஈவன் ரஹ்மான் சார் அண்ட் நிறையா பேர் சித்ரா அவங்க பேர்லாம் சொல்கிறது கூட எனக்கு தகுதி இல்லை பட் ஸ்டில் அவங்களாம் இருந்த லிஸ்ட்டில் வந்து ஏதோ ஒரு கார்னரில் என் பேர் இருந்ததுன்னு சொன்னப்போ இட் வாஸ் லைக் அ வெரி ஐ ஆல்வேஸ் ஹேட் திஸ் ஒரு என்னென்னா ஒரு இருக்கும் லைக் ஓகே நம்ம வந்து இந்த 30 under 30 அந்த மாதிரி விஷயங்கள் வரும் இல்லை டைம்ஸில் லாட் ஆஃப் தீஸ் லிஸ்டிங்ஸ் ஹேப்பன்ல அதில் ஏதோ ஒரு நல்ல ஜென்யூனான காஸ்க்காக வரணும் அப்படிங்கிறதாக எனக்கு இருந்தது பட் என்னோட இந்த சோஷியல் மீடியா கரியரில் ஐ ஃபைண்ட் இட் ஆஸ் அ ஒரு மைல் ஸ்டோன் தான் கண்டிப்பாக சொல்வேன் ஐ வாஸ் ஸோ ஹாப்பி அண்ட் ஐ திங்க் இது இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் தட் ஹஸ் பீன் ஹேப்பனிங் டு மீ இஸ் வாட் ஐ ஃபீல் இஸ் இன்க்ரீசிங் மை கிரெடிபிலிட்டி அண்ட் நானே சொல்கிறது வேறு மாதிரி இருக்கலாம் பட் நான் சொல்லிக்கலாம் பிகாஸ் ஐ எம் ஒர்க்கிங் ஹார்ட் ஃபார் மை செல்ஃப் ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து என்னோட கிரெடிபிலிட்டி ஏதோ ஒரு விதத்தில் இன்க்ரீஸ் ஆகுது அண்ட் இட்ஸ் மேக்கிங் மீ ஃபீல் லைக் ஓகே நம்ம பண்ணுறது வந்து வேஸ்ட்டாக போகல சும்மா வந்தாங்க பார்த்தாங்க போனாங்கன்னு இல்லாமல் இட்ஸ் ரீச்சிங் பீப்புள் இட்ஸ் ரீச்சிங் த ரைட் பீப்புள் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ரியாலிட்டி செக் மாதிரி அப்பப்போ ஸோ ஐம் ஹாப்பி தட் நீங்கள் அது ஒரு விஷயமா வந்து இங்கே பேசினதுக்கு ஸோ ஐம் வெரி ஹாப்பி ஆக்சுவலி ஏன்னா ரஹ்மான் சார் சித்ரா அம்மா ராஹத் ஃபத் அலி கான் அந்த மாதிரி எத்தனையோ ஆர்டிஸ்ட் அவங்க எல்லார் நேம் இருக்கிறதுல எங்கேயோ ஒரு லிஸ்ட்டில் இருந்தது இட்ஸ் அ வெரி பிக் திங் அந்த டைமில் ஐ வாஸ் வெரி ஹாப்பி ஈவன் நவ் ஐம் வெரி ஹாப்பி ஃபார் தட் ஆரிரோ வாராரிரோ இது தந்தையின் தாலாட்டு எந்த பாட்டு கேட்டாலுமே வந்து நம்ம நம்மளே ஒரு கார்த்திகாவோ முன்னாடி ஒரு ஜெஸ்ஸி நிற்கிற அந்த மாதிரிலாம் தனியாக அப்படியே வந்து பைத்தியம் மாதிரி படுத்துட்டு விட்டத்தை பாட்டுக்கிட்டலாம் இமேஜின் பண்ணுவோம் அந்த டைமில் ஸோ உன்னை தாண்டி எதையும் என்னால் யோசனை செய்ய முடியாதே முடியாதே லாட் ஆஃப் பீப்புள் திங்க் ஐ எம்
30 plus, which I'm not. I'm just 25. Please, mind la nalla padichukonga na chinna paiyan. Mudala mudiva adai un kaiyil koduthu vitte. Avladan. அது நம்மளே போடணுமா?